இன்றைக்கி ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறேன். வேக்யூம் ஃப்ளாஸ்க் செட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ளாஸ்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைன்லேயே வந்து லிங்க் இருக்குது. நான் உங்களுக்கு தரேன். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வாங்கிக்கோங்க. இதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறீங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் 3 கப் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. டீ காஃபி எல்லாமே நம்ம ஊற்றி வச்சு குடிக்கலாம். இது வந்து 1/2 லிட்டர் பாட்டில். 12 ஹவர்ஸ் ஹாட் நிற்கும், 12 ஹவர்ஸ் கோல்டு நிற்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது உண்மையாலுமே தான் கிட்டத்தட்ட ஒரு 10 to 12 ஹவர்ஸ் கிட்ட ஹாட் நிற்கிது காஃபி டீ எல்லாமே. அதேமாரி பார்த்திங்க அப்படின்னா கப்பில் வந்து ஹேண்ட் வச்சு நம்ம காஃபி குடிக்கிறதுக்கு ஈஸியாக வசதியாகவும் இருக்கும். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. 3மே வந்து நம்ம கேப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இந்த ப்ராடக்ட். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்டு 400 சம்திங் தான். பட் சூப்பர் வர்த்தியான ப்ராடக்ட்டும் கூட. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதோட லிங்க் கீழே தரேன். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம காஃபி ஆர் டீ வெளியில் எடுத்துக்கலாம். கலருமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாட்டிலுமே நல்ல குவாலிட்டியான ஒரு பாட்டிலும் கூட. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாக்ஸுமே அவ்வளோ சூப்பராக பேக் பண்ணியிருந்தாங்க.